ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சீ ஃபுட் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கடல் விரால் அதாவது இதை இங்கிலீஷில் கிங் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபிஷ்ஷு இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரைக்கு தேவையான மசாலாவை பார்க்கலாம் வாங்க. மசாலா போடுறதுக்கு முன்னாடி ஃபிஷ்ஷை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2-3 தண்ணி நல்லா அலசிட்டு இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பவுல் எடுக்காமல் நான் பிளேட்டாக எடுத்திருக்கேன். ஏன்னா மீன் சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. அப்படி பவுலில் போட்டோன்னா மீன் உடஞ்சிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பிளேட்டில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அதில் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் முடிஞ்சு உப்பு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி. அப்புறம் மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் கலர் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அப்புறம் என்ன பண்ணணுன்னா கார்ன்ஃப்ளவர் பவுடர் போட்டிங்கன்னா அந்த மீன் ஃப்ரை பண்ணும்போது தவாவில் ஒட்டாமல் நம்ம ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி நல்லா கிறிஸ்பியாக நல்லா அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய தண்ணி விழுந்துருச்சுன்னா அப்புறம் மீனில் அந்த பேஸ்ட் ஒட்டாமல் தனித்தனியாக பிரிஞ்சிடும். அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிட்டிங்கன்னா மீன் நல்லா திக் லேயராக போட்டிங்கன்னா மீன் நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தடவுறதுக்கு அந்த எண்ணெய் நம்மளுக்கு எவ்வளோ மீன் எடுத்துருக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க. அதை ஒரு ஃபிஷ்ஷாக எடுத்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ மீனை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நல்லா மசாலா நல்லா உள்ளே ஊறுற மாதிரி கொஞ்சம் திக்காகவே தடவிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பக்கம் உள்ளே எல்லாம் தடவிட்டு அப்புறம் ஒரு 1/2 kg ஃபிஷ் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு 1 kg எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை அப்படியே திருப்பி போட்டுட்டு பின்பக்கமும் நம்ம மசாலாவை தடவோம். நல்லா திருப்பி போட்டுட்டு நம்ம மசாலா தடவும் போது தான் அந்த மீன் உப்பு மிளகாத்தூள் நல்லா ஊறும் உள்ளே போய். இப்போ இன்னொரு பீஸும் எடுத்து தடவிக்கலாம். முன்னாடியும் பின்னாடியும் மசாலாவை நல்லா திக் லேயராக தடவிக்கலாம். இப்போ 3வது பீஸும் எடுத்து அதுக்கும் மசாலாவை நல்லா தடவி அதை அப்படியே திருப்பி போட்டுட்டு பின்பக்கமும் நம்ம மசாலாவை தடவோம். நல்லா மசாலாவை தடவிட்டு இப்போ ஒரு 1 hour ஊற வைக்கணும். ஊற வச்சா தான் அது மசாலா உள்ளே நல்லா இறங்கி ஜூஸியாக இருக்கும். நல்ல ஃபிஷ்ஷு வறுக்கும்போது நம்ம நல்லா கிறிஸ்பியாக ஜூஸியாக இருக்கும். ஒரு 1 hour நம்ம அது ஊறுறதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்போம். ஊற வச்சுட்டு ஃப்ரை பண்ணிடலாம் நம்ம. இப்போ மீன் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் வைப்போம். இப்போ பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ ஆயில் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். டீப் ஃப்ரை பண்ணல. அதனால் ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதில் பெரிய ஃபிஷ் ஒன்று எடுத்து அதில் போட்டுட்டு
இப்போ ஒரு பீஸ் பெரிய பீஸாக இருக்கிறது போடுவோம். ஏன்னா இந்த பேனில் பெருசாக இருக்கிறதுனால ஒரு பீஸ் தான் பத்தும். அதனால் ஒரு பீஸாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அடுத்த 2 பீஸ் ஒன்றா போட்டுக்கலாம். நம்ம இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு பக்கம் ஒரு 5 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் அந்த மாதிரி ஒரு பக்கம் நல்லா கொஞ்சம் நல்லா வேகிற அளவுக்கு அதுக்கு டைம் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடுவோம். இப்போ இது வெந்திருக்கு, அதனால் இது திருப்பி போடுவோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே நல்ல ரெட் கலரில் நல்ல ஃப்ரை ஆகிருக்கு. அது பார்த்தா உங்களுக்கு தெரியும், பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ அது இந்த பக்கம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த மீன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மீனில் வந்து ஒமேகா ஃபேட்டி ஆசிட் ஜாஸ்தி இருக்குது. அதனால் இதில் வந்து கொழுப்பு சத்தும் கம்மியாக இருக்குது. நம்ம வஞ்சரம் மீன்லாம் எடுத்தால் உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணும்போது ஒரு வெள்ளை கொழுப்பு மாதிரி ஆடை மாதிரி படியும். ஆனால் இந்த விரால் மீனில் வந்து உங்களுக்கு வந்து அந்த கொழுப்புன்றதே மேலே தெரியாது. இது வந்து குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மீன். இது வந்து நான் மார்க்கெட்டில் போய் வாங்கலை. இதை நான் டெலிஷியஸில் ஆர்டர் பண்ணி டெலிவரி வந்தது எனக்கு. இது வந்து 500 கிராம்ஸ் இருக்குது இந்த ஃபிஷ்ஷோட வெயிட்டு. இது வந்து ப்ரைஸ் வந்து 949. இது வந்து வஞ்சர மீனை விட ரேட் ஜாஸ்தி. இது வந்து எல்லா இடத்துலையுமே அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. குறிப்பிட்ட நானே இப்போ வந்து டெலிஷியஸில் பார்த்ததுனால ஆர்டர் பண்ணி வந்தது எனக்கு. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. பெரியவங்கலேருந்து குழந்தைங்களுக்கு வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். நம்மளுக்கு வறுக்கும் போதே ஸ்மெல்லு வந்து பயங்கரமாக தூக்குது. சூப்பராக இருக்குது ஸ்மெல் அவ்வளோ அழகாக. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ரெட் கலரில் நல்லா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக வெந்திருக்கு. இப்போ 2 பக்கமும் நம்மளுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அதை எடுத்துட்டு அடுத்த பீஸை போடுவோம். முள்ளும் சுத்தமாக இருக்காது, 1-2 தான் இருக்கும், நிறையலாம் இருக்காது. இதில் போன் மட்டும்தான் இருக்கும், முள் எதுவும் எனக்கு தெரியல. எல்லாம் க்ளீன் பண்ணி வந்திருக்கு எல்லாமே. அடுத்த பீஸு 2 இருக்கிறதுனால அந்த 2 பீஸும் ஒன்றா போட்டு, சின்ன பீஸுன்றதுனால 2 ஒரே இதிலே போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நான் ஆயில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஊற்றுனது தான். ஆனால் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு நான் 2வது மீன் போட்டேன்னா அப்போ வந்து ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் ஆயில். 2 பக்கமும் நல்லா ரெட் கலர் ஆகிற வரைக்கும் ஒரு 3 மினிட்ஸ் போதும். இந்த பக்கம் ஒரு 3 மினிட்ஸ், அந்த பக்கம் ஒரு 3 மினிட்ஸ் போதும். அது வந்து நல்லா ஃப்ரை ஆகணும்னு நம்ம தெரியும். அந்த இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மீன் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு அதை விட டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. வறுக்கும் போதே வாசனை தூக்குது அப்படியே. இப்போ 2 சைடும் வெந்திருக்கா பார்த்துட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு வச்சுட்டு இப்போ நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து லெமனோடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், மீனோட டேஸ்ட்டு. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு வீட்டில் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.